அடர்ந்த காடு, அதில் ஒரு ரப்பர் எஸ்டேட், நடுவில் ஒரு லேக்கு, அதில் நம்ம மட்டும். ஸோ அட் லாஸ்ட் நம்ம வந்து நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். எங்களை அலோவ் பண்ணலை, ஒருத்தங்க ஒர்க் பண்ணுறவங்க எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபால்ஸோட சவுண்டில் கீழே உட்காந்து சாப்பிடும்போது அதோட வைபே வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். ஸோ இங்கேயே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கோதையாரோட ட்வின் ஃபால்ஸ்ன்னு சொல்கிற இடம். ஸோ மக்களே, சின்னதாக ஒரு ட்ரிப்பு. ஸோ இந்த இனிமையான ஒரு ட்ரிப்புக்காக அருமையான ஒரு டீயை குடிச்சிட்டு இந்த ட்ரிப் அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம். வாவ் கைஸ், இந்த ரூட்டை பாருங்கள் கைஸ். இந்த ட்ரிப்புக்காக நாங்கள் எங்கேருந்து வரோன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வந்துட்டுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஆரல்வாய் மொழி அந்த காவல் கிணறு வழியாக நாங்கள் வந்து ரைட் எடுத்து உள்ளே போனோம். ஸோ போகிற வழியில் ஒரு அருமையான ஒரு காட்சியை பார்த்தோம். அந்த காட்சிக்காக நாங்கள் எடுத்த ஒரு ரைட் சைடு வந்து எங்களுக்கு எவ்வளோ ஒரு அழகான ஒரு வியூவை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ இந்த டிப்ஸில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம், போய் பார்க்கலாம். Wow, this is a lit. பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக செம்ம மலை, நடுவில் பாருங்க தண்ணி ஓடுது, பயங்கரமாக ஓடுது தண்ணி. குளிக்கணும்னா குளிக்கலாம். விண்மில்ஸு, மலைகள், சைடில் இப்படி ஒரு ரோடு, இங்கே தண்ணி, இந்த பக்கம் வயக்காடு. ஓ மை காட், சரியாக இருக்குது. சன்ரைஸ் அங்கே. புரியல, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. போகிற வழியில் தான் பார்த்தோம், அதான் சரி ரைட் எடுத்துருவோம். அப்படியா? நாங்கள் உள்ளே போனப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு வியூவை பார்த்தோம். சன்ரைஸு, விண்மில்ஸ் அண்ட் மவுண்டைன்ஸ். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாண்ட் ஒரு லேக், வாட் எவர் யூ நேம் இட். ஸோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சரியான காற்றடிக்குது கைஸ். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு வயக்காடு. அந்த கலர்ஃபுல்லாக பாருங்கள், நான் ஏதோ சுவிட்சர்லாண்டில் போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. வியூ ஐ ஹேவ் எவர் சீன் அப்படிங்கிற மாதிரி தான். எல்லோரும் அப்படி ரோட்டில் போயிடுவாங்க, நம்ம தான் அந்த உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கைஸ் மேலே ஏறுது பாருங்கள். இட் சம்ஹவ் இது வந்து ப்ரைவேட்டாக இருக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ சரியான ஒரு ரோட்டில் நாங்கள் அப்படியே போயிட்டுருந்தோம். ரெண்டு சைடும் சரியான ஒரு வியூஸோடு பார்த்துட்டு அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ஜாலியாக அப்படியே போயிட்டுருந்தோம். வாவ், சரியான பாதாளமாக இருக்குது. கீழே ஏறின மாதிரியே தெரில, பட் அவ்வளோ ஸ்பீடாக ஏறிடுச்சு அதுக்குள்ளே. வாவ், நைஸ் ஸ்பாட் கைஸ், சீரியஸ்லி. எனக்கு எப்படி விளாக் பண்ணனே தெரில, அப்படி இருக்குது கைஸ் இந்த ஸ்பாட்டு. ஸோ அட் லாஸ்ட் நம்ம வந்து நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஹவுசஸ், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரப்பர் எஸ்டேட். இந்த ரப்பர் எஸ்டேட்குள்ளே தான் நீங்கள் போகணும். ஸோ சேஃப்டி வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும், கன்சர்ன்ஸ் எல்லாம். அண்ட் அப்படியே நாங்கள் மூலமாக நடந்து போயிட்டுருந்தோம். எங்களை அலோவ் பண்ணலை, ஒருத்தங்க ஒர்க் பண்ணுறவங்க எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து அப்புறம் நாங்கள் அப்படியே பெர்மிஷன் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். ட்ரெக்கிங் கூட கொஞ்சம் பண்ணோம், அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பெரிய லெவல் ஹார்டுன்னு சொல்ல முடியாது, ஓகேஷாக இருந்துச்சு. ஃபைனலி நம்ம கரும்பாறை ஃபால்ஸுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ அந்த வியூவை நீங்கள் பார்ப்பீங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு கைஸ், பட் நாங்கள் போன டைமில் செப்டம்பர் டைமில் போனது இது ஆக்சுவலாக. ஸோ இப்போ நான் எப்படி இருக்குது தண்ணி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நாங்கள் போகிறப்பவே இங்கேருந்து லஞ்சுக்கு சாப்பாடெலாம் வாங்கிட்டு போயிட்டோம், பரோட்டா அண்ட் பீஃப் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். ஸோ அந்த ஒரு ஆம்பியன்ஸில், அந்த ஒரு ஃபால்ஸோட சவுண்டில் கீழே உட்காந்து சாப்பிடும்போது அதோட வைபே வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். ஸோ ஆனால் நாங்கள் வந்து அங்கே உள்ள ஒரு கிளென்லினஸை நாங்கள் மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக எல்லா பிளாஸ்டிக்கெல்லாம் எடுத்துட்டோம். ஸோ ஃபர்தராக நாங்கள் அப்படியே அந்த ஃபால்ஸுக்கு மேலே போகிறதுக்கு ஒரு ரூட் உண்டு. ஸோ அந்த ரூட்டில் நாங்கள் அப்படியே மேலே போனோம். இது வந்து டாப்லேருந்து நீங்கள் அந்த ஃபால்ஸை பார்க்குற வியூ ஆக்சுவலாக. ஸோ இந்த ஃபால்ஸுக்கு எங்கேருந்து தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு செம்மையான ஒரு இது.
நான் இதோட ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். செம்மையாக இருந்துச்சு கைஸ். செம்ம க்ளீனாக க்ரீனிஷாக ப்ளூயிஷாக அந்த மாதிரி ஒரு ஃபால்ஸோட தண்ணி இப்போ இருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா மேலேருந்து வர்ற வியூ. ஸோ இப்போ நான் ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கீழேருந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த ஃபால்ஸோட வியூ. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஆளே இல்லாத டைமில் இருக்கும்போது உங்களோட வைப்பை நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள் கைஸ். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்பில் நிறைய பேர் அப்லோட் பண்ணுறதுனால நிறைய பேர் இப்போ நாங்களுமே யூடியூப்பை பார்த்து தான் இந்த பிளேஸுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து அப்படியே நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். ஸோ கைஸ் இது பார்த்திங்கன்னா பால்குளம்னு சொல்லிட்டு ஒரு ஊர். இந்த பால்குளத்துலேருந்து அப்படியே ரைட்டில் உள்ளே ஏறி போனால் அந்த மலை மேலே அப்படியே ஏறிடுது. அது அங்கே தான் அந்த கரும்பாறை ஃபால்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம போகிறது கோதையார் ஃபால்ஸ். கைஸ் தண்ணியை பாருங்கள். அப்பா எவ்வளோ ஆழம் இருக்கும் கைஸ். இது பயங்கர ஆழமாக இருக்கும் நினைக்கிறேன். அப்படியே கடல் மாதிரி இருக்குது தண்ணி. இது பார்த்தீங்கன்னா இதுதான் பேச்சிப்பாறை டேம்னு சொல்கிறாங்க. அது பேச்சிப்பாறை டேமு, அதை பார்த்துருப்பீங்க. தண்ணி வெளியே வர்றது அவ்வளோ கடல் மாதிரி வருது கைஸ். பா நான் காட்டுறேன் உங்களுக்கு, இதில் தெரியும் பாருங்கள். அங்கே தெரிந்து பாருங்கள் டேம். கோதையார் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் சீனரிஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே கோதையார் ஃபால்ஸ் செக் போஸ்ட்டை ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த செக் போஸ்ட்டில் கேமராவுக்கு தனி சார்ஜஸ் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நார்மல் சார்ஜஸ் 50 rupees per person அந்த மாதிரி வாங்குறாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணிவிட்டு சரி கொஞ்சம் நேரம் பைக்கை ஸ்விட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வந்து நாங்கள் ஸ்விட்ச் பண்ணோம். ஸோ ஃபைனலி நம்ம ஹிடன் பிளேசஸை வைப் பண்ணுற ஒரு இதில் நம்மளோட இந்த புல்லட்டோட டுப்பு டுப்பு சவுண்டும் நம்மக்கிட்ட வந்து இது இருந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு லேக் தெரியுது. அந்த லேக்குக்கு நாங்கள் போவோன்னே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் ஃபைனலாக நாங்கள் வந்து அதே ரோட்டில் தான் போனோம். அந்த லேக்கையும் நாங்கள் பார்த்தோம். ஸோ அதோட ஒரு வியூவை நீங்கள் பாருங்கள். ஐயோ ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேனே. ஸோ கைஸ் இந்த காட்டுக்குள்ளே ஓடி வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். போகிறப்ப நான் எடுத்துக்கிறேன். அடர்ந்த காடு, அதில் ஒரு ரப்பர் எஸ்டேட், நடுவில் ஒரு லேக்கு, அதில் நம்ம மட்டும். ஸோ இதோட வைப்பு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஸோ அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆனோம். ஸோ கைஸ் உள்ளே இறக்கிட்டோம். இறக்குனது வீடியோ எடுக்கல, ஏறுறது வீடியோ எடுக்கிறேன். ஏற்றியாச்சு. ஹோப்ஃபுல்லி பஞ்சர் ஆகிருக்காதுன்னு நினைக்கிறேன். வண்டி ஸ்கிட் ஆச்சு அப்படியே. அந்த மலையை பாருங்க, ஷேடோவில் இருக்குதா, என்ன அழகாக இருக்கு பாருங்க. இருந்து பார்த்தீங்கன்னா சரியான வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு என்னடா நம்ம நாகர்கோயில் நம்ம கன்னியாகுமரியிலேயே இந்த மாதிரி ஒரு வியூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸோடு நாங்கள் ஃபைனலாக கோதையார் போகிற இடத்துக்கு ரீச் ஆனோம். அங்கங்கே ரோட்ஸ்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆஃப் ரோடிங் தான், ஃபுல்லாகவே ஆஃப் ரோடிங்காக தான் இருந்தது. ஸோ காரில் வர்றது பெஸ்ட்டு ஆக்சுவலாக. ஸோ அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே கொஞ்சம் நடந்து போனோம். ஒரு 500 meters to 1 kilometer நடந்து போயிருப்போம். ஸோ இங்கேயே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கோதையாரோட ட்வின் ஃபால்ஸ்ன்னு சொல்கிற இடம். ஸோ இதுவுமே நாங்கள் செப்டம்பர் டைமில் ஒரே ட்ரிப்பாக தான் பார்த்தது. ஸோ ஆக்சுவலாக அந்த டைமில் தண்ணி ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. பட் நீங்கள் வந்து வரதா இருந்தால் வீக்கெண்ட்ஸில் வராமல் வீக் டேஸில் வந்தீங்கன்னா தனியாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு வைபை க்ரியேட் பண்ணலாம். அண்ட் இந்த டைமில் பயங்கரமாக அந்த தண்ணி விழுந்துட்டுருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து இதோட கிளிப்ஸ் எனக்கு கிடைக்கல. பட் உங்களுக்கு அந்த கரும்பாறையோட கிளிப்ஸை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன். பயங்கரமாக இருக்குது கைஸ். நீங்கள் போகலாம், என்ஜாய் பண்ணலாம், ஃபன் பண்ணலாம். செம்மையான ஒரு இடம், பீஸ்ஃபுல்லாக செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ நாங்கள் அங்கேருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பினோம். இன்னொரு பிளேஸ் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு 30-35 kilometers லாமோர் பீச்சா சம்திங் ஏதோ சொன்னாங்க, லாமோர் பீச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக 35 kilometers ட்ராவல் பண்ணி லேமர் பீச்சை ரீச் பண்ணோம். ஸோ அங்கே பீச்சை ரீச் பண்ணோன்னே அங்கே இருந்த வைபே வேறு மாதிரி இருந்தது. ஸோ ஒரு பயங்கர வைப்ரண்ட்டாக இருந்தது. நாங்கள் பைக் பார்க் பண்ண இடத்துலையே பயங்கரமான ஒரு வியூ இருந்துச்சு. ஸோ அதுலேயும் நாங்கள் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே மொல்லமாக நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ்குள்ளே உள்ளே போனோம் லேமர் பீச்சுக்குள்ளே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா
எந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸும் எதுவுமே கிடையாது. நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் எங்களுக்கு பயங்கர ஒரு பசியாக இருந்தது. ஸோ என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கும் நமக்கு நிறைய ஒரு பிளேசஸ் இருந்துச்சு. நம்ம என்ன வேணும்னா ஐஸ்கிரீம்ஸ் வாட் எவர் யூ நேம் இட் அங்கே எல்லாமே இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு க்ரௌடை காமிச்சிருப்பேன். சரியான க்ரௌடு கைஸ், லோக்கல் பீப்புள்ஸ் தான் எல்லாருமே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலாக ஒரு குல்கி சர்பத்தை அடிச்சுட்டு அங்கே இருந்த அந்த வேவ்ஸோட ஒரு ஆம்பியண்ட்டை ஃபீல் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பினோம். லோக்கல்ஸ் தான் மோஸ்ட்லி வராங்க இங்கே. ஸோ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு 2 ஃபால்ஸ் பார்த்துருக்கோம். அது போக நம்ம இந்த பீச் பார்த்துருக்கோம், லேமர் பீச்சு. ஸோ இட்ஸ் பெர்ஃபெக்ட் ஒன் டே ட்ரிப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வீடு போய் சேர்றதுக்குள்ளே நமக்கு வந்துட்டு ஒரு 330 கிலோமீட்டர்ஸ் வந்து 320 கிலோமீட்டர்ஸ் மினிமம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் சொன்னதை வச்சே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும் இந்த ட்ரிப்பை எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃபுல் ஆஃப் ஹிடன் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ், இன்னொரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் அண்ட் ஒரு வெல் நோன் பீச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க வாட் எவர். ஸோ இதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். So see you soon in the next video guys. Till that, signing off, this is Pravin. Tata, bye bye.